வியூவர்ஸ், வெல்கம் டு முக்குக்குமனம் நாக்கு ருசி சேனல். இன்றைக்கி நம்ம பீன்ஸ் கேரட் போட்டு பொரியல் பார்க்கலாங்க. ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவும் ருசியாக இருக்கும். இது எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? வாங்க கிச்சனுக்கு. அதில் கடாய் வச்சுக்கிட்டேங்க. அதில் எண்ணெய் விட்டுக்கலாம், தாளிச்சிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா 2-3 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், கொஞ்சமாக சீரகம். இது நல்லா கலர் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க தாளிப்பு. இப்போ வந்துட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு கேரட் இது மாதிரி மெல்லிசாக அரிஞ்சு வச்சுருக்காங்க, கேரட் போட்டுக்கலாம். பீன்ஸும் அரிஞ்சு வச்சுருக்கேன், இது பீன்ஸும் போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு. எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. கையில் கொஞ்சமாக இது மாதிரி எடுத்து கையில் தெளித்து விட்டுக்கணும். ஊற்றணுமானா ரொம்பவும் குழஞ்ச மாதிரி ஆகிடும். கையில் தெளிச்சிக்கிட்டு மூடி போட்டுக்கலாம். ஒரு 4 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா வெந்துடுச்சிங்க. பீன்ஸ் கேரட் எல்லாம் வெந்துடுச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக தனியாத்தூள், மிளகா பொடி கொஞ்சமாக போட்டேன், பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம் ஏற்கனவே. இப்போ வந்துட்டு பூண்டு பல் இது மாதிரி நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது மாதிரி நசுக்கி போடுறதுனால நம்மளுக்கு மணமாக இருக்கும் பூண்டு. எல்லாத்தையும் போட்டு ஒரு வாட்டி இது மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், தேங்காய் போட்டுக்கலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் நல்லாயிருக்கும், சாதம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சுட சுட நம்ம பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.